उपमन्ये सविगारि पूर्णं स्तम्भेऽवतारसमयमिरध्यं लक्ष्मीं प्रबध्ये योनिस्तमक्षितकदाम्बुजविष्णुरूपव्यामोहकृष्णुरोर्भवदोषधैः रामानुषष्टिजनासनां प्रबध्ये श्रीमान् व्यकरणाचार्य कविदासीन्द्रियश्रीवेदान्ताचार्य पर्योमे सविधत्तां सदाकृति प्रपद्ये निरवद्यानां विषद्यां गुणसम्पदां शरणं भवदीतानां सर्वमीश्वरं श्रीरङ्गे देवीकुलाकन्यासी नरसिंहकार्यमुपादां दीक्षान्ति जयादिविष्णोणैवां सम्पदाग्रेशं श्रीमद्रं जगदाज ताज्यं श्रीरङ्गकार्यं प्रभयतिपतेः प्राप्तलक्ष्मीकुसुमास्थानं सेवे यदि इन्द्रं सकलगुणहृदिं वीरलघ्वीक्षकार्यं श्रीरङ्गनानि श्रवोऽपि यदीन्द्रमिष्टं लक्ष्मीकुसुमदेवकरुणैकपात्रम् श्रीरङ्गवीरोराष्णोपहृत्यं वेदान्तदेशीयतीन्द्रमां प्रवद्ये सम्प्राप्त अध्यात्मशास्त्रं नवेदभिरङ्गभूकारिजाज्ञा कारुण्यात् श्रीभूम्ये विषदरिभोगम् आत्मनिक्षेपदन्यं वेदान्ते वावधूतत्वं सरचितारङ्गपूर्वेण सूक्तं वात्स्यं नारायणार्यं परमतत्त्वं न व्याख्याख्यातमीरे श्रीमद्रङ्गशिरारिसमीवराजोत्तारमान्तते श्रीमद्वेदभूतमहात्मनेदारविन्दाश्रीमद्वेदोदं कारुण्यवीक्षास्पदीरसाधनायो नारायणं श्रीमद्रङ्गशिलारिष्टात्मरक्षावरणं श्रीमद्रङ्गशिलारि लब्धागमान्तद्वयम् ईर्ष्याडम्बरवर्जितं सुगुणे भान्तं महद्वं शिवं वन्दे वक्षपूर्णं पुरवरम् श्रीकृष्णमार्यं सदा वेदान्तदेशीयतीन्द्रकटाक्षलब्धसारम् अनवद्यगुणगुदाद्यं नारायणाद्यं श्रीरङ्गनाथेविशयगरमाश्रयामः भगवन्नारायणाय प्रसादरूपस्वरूपैश्वर्य शीलाध्यासङ्ख्ये कल्याणगुणगणां पद्मगुणालयां भगवती श्रीं देवीं नित्यानद्वारिणी निरवद्यां अग्रजगन्मादनमस्मन्मादनमनुभवते पारमार्थिकचरणादिन्द्रियकान्त्यन्त्रिय परभक्तिपरिज्ञान परमप्रतिपरिपूर्ण अनुभूतिकास्य प्रिय बहुदनुगुणितानन्दिकास्य प्रीतिकारितासेवस्तोदासेशेखरूप इच्छकैङ्कर्यप्राप्तपेक्षया पारमार्थिकी बहुचरणादिन्द्रशरणागतिः यथा वस्तुदाहृतास्तु मे अस्तु ते तयैव सर्वं सम्पत्स्यते अग्रहेयकल्याणैकदाना क्षेत्रसमस्तवस्तुरक्षणानन्तज्ञानानन्तैकस्वरूप स्वामिपदानुरूपैकरूप अतिनित्यनरवद्य निरस्य औज्ज्वलसौन्दर्यसौगन्धसौकुमार्यलावण्य यौवनाज्जनगुणेद्वयरूप स्वाभाविकानुव्यास्य ज्ञानबलैश्वर्यभिसंशीलवात्सल्य मार्दव आर्दव सौहार्द साम्य कारुण्य माधुर्य गांधीर्य उदार्य चातुर्य शैर्य धैर्य शौर्य पराक्रम सतिका सति संकल्प विशिष्ट कल्याण संख्य कल्याण अनुग्रह महान भवा सोच विशिष्ट प्राणं का आश्चर्य नित्य नरवत्य निर्देश सुगंध निर्देश सुख स्पर्श निर्देश औज्ज्वल्य किरीट मूल चूड़ा निर्देश मकर कुंडल ग्रहण ज्ञान केयूर श्रीवत्सव ముద్రమంగళీతాంబర కాంచీను రూపాలు అపరిమిత దివ్యభూషణ స్వానుభూప నిత్య నిరవత్య కళ్యాణ స్వామి వద నిత్య నిరవద్యానురూప స్వరూపముపేక్షతే శీలాధ్యాస్య అసంఖ్యయ కళ్యాణ గుణగణ శ్రీవల్లభ ఏమూలభూమి నీలానాయిక స్వచ్ఛంతానువృత్తి స్వరూపస్థితి ప్రవృత్తిభేద అశేషేషేషి జ్ఞానక్రియేశ్వర్యా జనత కళ్యాణ గుణగణ గరుడు గరుడ ప్రముఖ నానావిధ ఆనంద పరిచయ పరిచారిక పరిచరిత చరణయుగళ
சுவாமி தேசனுடைய இது மட்டும் சுவாமி தேசனுடைய ரகசிய ரக்ஷான வியாக்கியானத்தை கொண்டு அனுபவிச்சோம். இப்ப சிவபிரகாஷ் ஆச்சாரம் பெரிய வச்சான்னு என்ன எப்படி அனுபவிக்கிறான்றத, அதாவது நித்திய சொச்சந்தானுபுத்தி சுரூபஸ்தி பிரவசி பேத அசேஷேக ரஜரூப நித்திய நிரவத்திய நிர்திஷ்டி ஞானஸ்ரேஸ்வரியா ஞானந்த கல்யாண குணவன சேஷாசன கருட பிரமுக நானாவிதானந்த பரிசன பரிசாரிகா பரிசரணிகளா. இந்த சூழ்நிலைக்கு இங்க ஏற்கனவே பார்த்துட்டோம், அதாவது பூமி நீரா நாயகா ஸ்ரீவல்லபன்லாம் சொல்லியிருக்கேன், அது மட்டும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அச பரிஜனா இது சுதப்பிரகாச நான் சேஷவியாசாசன கருட பிரமுக நானாவிதானந்தன பரிசாரிக்க பரிசன பரிசாரிக்கான்னு எடுத்திருக்கேன். அதனால அந்த பரிஜனங்கள் அச பரிஜன அச பரிஜனா சஜாத்திய விஜாத்திய வியாவர்த்தக ஆகார இப்ப நித்திய உபத்தியில எம்பெருமானுடைய அவயவங்கள் போலவே நித்திய சூரியர்களும் அவயவங்களை கொண்டு அனுபவிக்கிறான். அப்போ எம்பெருமானை போல தான் அவ்வளவு இருப்பான், ஏன்னா அதே சத்துவ குணங்கள் தான் அங்கேயும் அப்படின்னு கேட்டா இல்ல. சஜாத்திய விஜாத்திய சஜாத்தியன்னா எம்பெருமானை போலவே ஒத்தவா இருப்பான் நித்திய சூரியன், அதுலயே விஜாத்தியம் யாரு முக்தர்கள் அத வியாபாரத்துக்கு ஆகார விசேஷம் சுரூபம். அதனால எம்பெருமானை காட்டிலும் வேறு விதமான ஆகாரத்தை உடையவர்கள் அனந்த பரிஜனங்கள் வித்தியசூரிகள் இவ்வளவு. அதான் சொல்றேன் அச பரிஜன சஜாத்திய விஜாத்திய வியாபர்த்தக ஆகார விசிஷ்டம் சுரூபம். அங்க சுரூப ரூப உணவு சுரூபம் இருக்கோ அந்த சுரூப ஸ்தித்தி பிரபுத்தி வேதனை. அப்ப சுரூபம் எப்படிப்பட்டது அப்படின்னா எம்பெருமானை காட்டிலும் எம்பெருமானை ஒத்ததாகவும் இருக்கும், அதே சமயத்துல வியாபாரமா இருக்கும் அப்படின்னு சாதிக்கிற சுரு. அதாவது ஒரே ஜாதி நித்திய சூரியன் ஒரு ஜாதி, அதுக்கப்புறம் பரிஜனங்கள் வேறு ஜாதி. இந்த ரெண்டு வஸ்துக்களையும் பாருங்கள வேறுபட்டதாக தெரிவிக்கக்கூடியதான ஆகாரங்கள் கூடிய வஸ்து அங்க இருக்கு, அது அவ்வளவுதான் பரிஜனங்கள் தான். ஸ்திதி அப்படின்னா என்ன அப்படின்னா சத்திய பிரதிநிதித்த கால சம்பந்தா ஸ்திதி, அது எவ்வளவு நாளைக்கு இருக்கணும்ன்றதோ அதுக்கு ஏற்பட்ட காலம் இருக்கு, அந்த காலம் பகவானுடைய சங்கல்பத்தை பொறுத்து இருக்கு. அப்புறம் ஈஸ்வர இச்சாம் ஞாத்வா அனுவர்த்தே நித்திய சித்தாக, ஈஸ்வரனுடைய சங்கல்பம் ஈஸ்வர இச்சாம் ஈஸ்வரனுடைய சங்கல்பத்தை நன்கு அறிந்து கொண்டு அதன் காரணம் அனுவர்த்த நித்திய அனுவர்த்தே நித்திய சித்தாந்த அந்த சித்தாந்த சொன்னதால இங்க முக்தர்கள் நித்தர்கள் என்ன முக்தர்கள் என்ன இவர்கள்லாம் எம்பெருமானுடைய சங்கல்பத்தை உணர்ந்தவர்களாக அங்கு அனுபவிக்கிறாங்க. சம்சாரினஸ்து அது அனுப்பிஞ்சா சம்சாரிகளுக்கு இது கிடையவே கிடையாது, அவளுக்கு எம்பெருமான பத்தி தெரிய அறிய அறிய முடியாது, ஆசிரத்தை கொண்டு அறிய முடியும். தத் சங்கல்பாத்தே பிரவர்த்தனத்தை இது விதா அபிப்பிராயம். அதனால சம்சாரிகளும்னா அது தெரியாத இருக்கா, அவர்களும் எங்களுடைய சங்கல்பத்தினால்தான் பிரபலிக்கிறான். இப்ப நித்திய சூரியர்கள் நித்திய முக்தர்கள் இருக்காதோ எங்களுடைய சங்கல்பத்தினால்தான் இருக்கா, எங்களுமான அறியாத பத்த ஜீவன் இவர்களும் எங்களுடைய சங்கல்பத்தினால்தான் அவருடைய பிரபுத்திகள் அமையுது. இப்படியே பேதா
ಸ್ವರೂಪ ಸ್ಥಿತಿ ಸ್ವರೂಪ ಸ್ಥಿತಿ ಪ್ರವೃತ್ತಿ ಭೇದ ಭೇದ ಅನ್ನ ಸ್ವರೂಪ ಸ್ಥಿತಿ ಪ್ರವೃತ್ತಿ ವಿಶೇಷ ಈಗ ಭೇದಗಳನ್ನ ವ್ಯತ್ಯಾಸವಿಲ್ಲ ಈಗ ಭೇದ ಸುಮಾರ ಸ್ವರೂಪ ಸ್ಥಿತಿ ಪ್ರವೃತ್ತಿ ಇವರೆಲ್ಲ ವ್ಯತ್ಯಾಸವಿಲ್ಲ ಆನಾ ಸಂಸಾರಾತ್ಮ ಸಂಸಾರ ಜೀವಿಗಳಲ್ಲಿ பார்க்கும்போது நித்திரளை வேறாக தெரிவி வேறாக காட்டக்கூடிய சுவாவத்தை உடையவன் வேறாக வேறான பிரவிதிகளை உடையவன் ஏன் வேறான ஸ்தித்தியை உடையவன் அதனால ஜீவர்களை காட்டிலும் பத்த ஜீவர்களை காட்டிலும் வேறுபாடை உடையவர்கள் நித்திரர்கள் முக்தர்கள் தான் அப்படின்னு சொல்வா யத்வா சம்சாரிபியோ நித்யானாம் வியாவர்த்தக தர்மாக இன்னொரு அர்த்தம் சொல்ற யத்வான்னு சொல்றதுனால யத்வான்னு சொன்னால அப்படி இல்லாத சம்சாரிகளான ஆத்மாக்களை பார்க்கலும் நித்திரை வேளாதி தெரிவிக்கக்கூடிய சுபாவங்கள் அதாவது பகவானுடைய இஷ்டத்தை அனுசரித்து சுரூபத்தை பகுதியில் சம்சாரத்தை விட வித்தியாசத்தை உடையவர் யாரு நித்திய முக்தர்கள் அப்படின்னா அப்போ வேத என்பது வேதது வித்தியாசத்தை சொல்லுகிறது நீ வித்தியாசம்னா வேறுபட்டிருக்கு கொஞ்சம் எப்படி வேறுபட்டிருக்கு அப்படின்னா இவர்களுடைய எம்பெருமானுடைய சங்கல்பம் நித்திரன் நித்திரலா இருக்கணும் அவருடைய ஸ்திதி எப்படி அப்படின்னா நித்தியமாகவே இருக்கக்கூடியது அவருடைய ஸ்திதி பிரவிற்த்தி அப்படின்னா சதாசர்வாதம் எம்பெருமானியே அவர்கள் ஆராதிக்க வேண்டியது அவருடைய திருவுலகத்துக்கு ஏற்ற மாதிரி கைங்கரியம் பண்றதுதான் அவளுடைய பிரவிற்த்தி ஆனா ஜீவருடைய பிரவிற்த்தி அப்படி கிடையாது ஒவ்வொருத்தர் ஜீவர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரவிற்த்திகள் அங்கேயும் நித்திரர்களுக்குள்ள பேதங்கள் உண்டு அதாவது அனந்தன் பெருமாள் சயனமா இருக்கான் கருட கருப்மான் அவனுக்கு வாகனமா இருக்கான் இப்படி பல விதமான கைங்கிரங்கள் பலருக்கு பல விதமான கைங்கிரங்கள் இருக்கு அதனால அதுலயும் பேதம் இருக்கு ஆனா அந்த பேதமானது இங்க இருக்கிற பேதத்தை காட்டிலும் விலட்சணமான பேதம் இங்க அதெல்லாம் எங்கருமான சங்கல்பத்தினாலே பண்ணப்படாது சரி நித்திய நிரபத்தியம் சொன்னதால முக்தர்களை காட்டிலும் வேறுபட்டவர்கள் ஏன்னா முக்தர் வந்து அங்க வந்தாலும் நித்தியர்கள் நித்தியமா இருக்கக்கூடியவன் அதுக்கு முன்னாடிதான் சம்சாரத்தில் இருந்தவன் அதனால முக்தர்களை காட்டிலும் வேறுபட்டவர்கள் யாரு நித்தியர்கள் அவர்கள் ஏன்னா முக்தனுக்கு பத்த திசையில சில இதெல்லாம் இருந்தது குறவெல்லாம் இருந்தது ஞான சம்போதம் இருந்தது அவனுக்கு கர்ம பாஞ்சபோதிகமான சரீரம் இப்படி எல்லாம் எங்க பத்த ஜீவனுக்கு இருந்தது இதுல இருந்து விடுபட்டு வந்தவன் தான் முக்தர் அதனால அவன் நித்தினா இல்லை ஆதி நித்திய சூழப்ப நிரந்தரமாக இருந்த அதனால இங்க நித்திய நித்திய நிரவத்தியன்னு சொன்னதுனால குற்றம் இல்லாதவர்கள் யாரு நித்திய சூழல்கள் நித்தியர்கள் எப்பொழுதுமே நித்தியர்கள் அப்படின்னு முக்களை காட்டிலும் வேறுபட்டவன்றது தெரியப்படுத்துறது அந்த சப்தம் நித்திய நிரவத்தியம் கிரியா கைக்கரு சரி கிரியான் போட்டிருக்கு அப்படின்னா அது அங்க அங்க பண்ற காரியங்கள் மொத்தமே எம்பெருமானு சம்பந்தப்பட்ட கைக்கரியம் தான் வேற காரியமே கிடையாது அப்போ ஞான கிரியா ஐஸ்வர்யம் போட்டிருக்கு ஐஸ்வர்யம் என்னன்னாக்க அவர்களுடைய இந்திரியங்களை நியமனம் பண்றது நித்திரர்களும் அவருடைய இந்திரியங்களை நியமனம் பண்ற இப்ப குசலத்திற்கு வா இப்ப பெருமாளுக்கு கொடையப்படி அப்படின்னு கைங்கரம் பண்றதுதான் சேஷ சேஷாதனா இந்த சேஷாசேஷன் வந்து சேனாபதி அப்புறம் சத்திர தாமர பாதுகா பதத் கிரக தாரணாதி பேதேன்னு நானாவிதாக தத்திர ஏகை கூட்டின் நிதிஷ்டா அனந்தாக அதுக்கு மேல சொல்ற விஸ்வசேனர் கொடை தாமரம் இந்த பாதுகை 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 தேவி
அப்புறம் இப்படி பல விதமான கைங்கரியங்கள் இருக்கு. அதனால தான் அங்க நிச்சய அநேக நானாவிதம் சொல்லு, நானாவிதம் சொல்லுகிறது அசேஷ சேஷாசன கௌரவ பிரபு நானாவித. இந்த நானாவிதம் சொன்னால பலவிதமான கைங்கரியங்கள், எல்லாருக்கும் ஒரே மாதிரி கைங்கரியம் கிடையாது, பலவிதமான கைங்கரியங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க கத்துற ஏகைக கோட்டை விஷாயா அனந்தாக. அதுல ஒவ்வொரு அதாவது புஷ்பத்தை கொண்டு வந்து ஒரு 100 பேர், சந்திரன் ஏகத்துக்குன்னு ஒரு 100 பேர், இப்படி பல பிரிவுகளுடைய நிறைய கும்பல் இருக்கு. ஒவ்வொருத்தரையும் சேர்த்தா கணக்கிறாரு. இந்த பரிஜனங்களிலே பிரிவு உண்டு. ஒருத்தன பெருமாள் நிலத்தை குணப்பிடிக்கிறதுதான் ஒருத்தன் வரணும். என்ன அந்த பெருமாள் நிலத்து ஒரு ராஜா வந்தானாக்கா எத்தனை குலையை போடுவான், பிரதான குலை கொண்டு வரும், அதுக்கப்புறம் சின்ன சின்ன குலைகள் வரும். இப்ப ஐசிங்கன்னா ரெட்டை குலை போடணும் ஐசிங்கர், என்ன அதுவும் சங்கல்ப காலத்திலையும் உத்தாந்த காலத்திலையும் திருவள்ளூர்லேருந்து வரணும் அந்த குலை. எந்த எந்த ஊர்ல நடந்தாலும் சரி, அப்படிதான் ஒரு விசேஷமான ஒரு இது. அதனால அந்த பரிசனங்களே கணக்கே கிடையாது. அதனாலதான் அங்க சொன்னார் எத்திர தத்திர ஏகை கோடிக்கு நிமிஷாயாச்சு அனந்தாக விமலாத்தி அபிப்பிராயம் உத்தம் பரிசார கேசி. இந்த பரிசாரர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொன்னா விமலாயை சாந்திரக சத்தாயமா கிருஷ்ணையை சாந்திர அப்படின்னு சொல்லி ஞானாயை கிரியாயை யோகாயை பிரக்தி சத்தியாயை ஈசானை அனுகிரகாயை அப்படின்னு சொல்லி இது ஆதார சக்தியில வரும். இப்படி பரிசனங்கள் பல பேர் இருக்கான். அதனால அங்கேயும் அவர்களும் அனந்தங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு மேல இது மட்டும் சிவபெருமான் சேர்ந்து சேர்த்தோம். அவர் பெரியவச்சான்ல சொச்சந்தான விருத்தி, இப்படி பிராட்டிமாருடைய சேர்த்தியை தங்களுக்கு சொருவலாமாய் அவர்கள் ஒற்றை கலவை கைதொடுமானாய் இருக்கிற பரிசனத்தை சொல்லுகிறது. அந்த கைங்கரியம் பண்றாள நித்தியசூரிகள் பரிஜனங்கள் பரிச்சரியைகள் இவர்கள்லாம் இவர்கள்லாம் எம்பெருமானுடைய அதாவது பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்த அவர்கள் தான் கைங்கரியம் பண்றா. அது தங்களுக்கு சொரூப லாபம். அவர்கள் என்ன நினைக்கிறேன்னா எம்பெருமான் திவ்ய தம்பதிகளுக்கு கைங்கரியம் பண்றதே தனக்கு சொரூப லாபம்னு நினைக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் அங்க சொரூப லாபமாய் அவர்கள் ஓட்டை கலவிக்கு கைகூடுமாயிருக்க பரிசீலித்து சொல்கிறது. அவர்களுக்கு யாரு அந்த ரெண்டு தம்பதிகள் பின்னாலே திவ்ய தம்பதிகள் அவ ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பதற்கு இவர்கள் தான் கைங்கரியம் பண்றாங்க. சத்தியந்தானபுரத்தி நித்தியசூரிகள் முகமறிந்து பரிமாறுவர்களாகியாலே சொச்சந்தானபுரத்திகளாக இருப்பார்கள். நித்தியசூரிகளை சொச்சந்தானபுரத்தி சொல்ற ஏன் சொல்றார் அப்படின்னு சொன்னா எம்பெருமானுடைய திருவுள்ளத்தை நன்கு அறிந்தவர்கள், அதாவது முகமறிந்து அதுல கூட ஆபீஸுக்கு போயிட்டு வருவான், ஆபீஸுக்கு போயிட்டு அவன் டயர்டா வருவான். அது குடும்பம் பெரிய குடும்பம், அது மாமியார் மாட்டு பொண்ணு எல்லாரும் பெரிய தெளிவாலாம் இருக்கிறோம், பெரிய குடும்பம். அதுல வந்து சந்தோஷத்துக்கும் காரண இடம் இருக்கு, கஷ்டத்துக்கும் இடம் இருக்கு, அதுல கொஞ்சம் பிரைவசி எல்லாம் கிடையாது இருக்காது. அப்படி சமயத்துல இவன் ஆபீஸுக்கு போற சமயத்துல ஏதாவது கலகம் நடந்ததுனாக்க அதனால கொஞ்சம் ஆத்துல கொஞ்சம் நிலைமை மாறி இருக்கும், அதனால உள்ள நோயிச்சே பார்ப்பான். அப்பா அம்மா சந்தோஷமா இருக்காளா இல்ல யாரோ 3 மாதிரிதான் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு நினைப்பான் இல்லையா. அந்த மாதிரி அவளோட முகத்தை பார்த்தே ஏதோ ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு ஊகிப்பான். அந்த மாதிரி இல்லாத இங்க நித்திய சூரியர்கள் எம்பெருமான் உகப்பு, அவன் உகப்பு என்ன அப்படின்னு நன்னா தெரிஞ்சவாளாம். தெரிஞ்சிட்டு அதுக்கேத்த மாதிரி சம்சாரிகள் முறையறியாதே பரிமாறுகியாலே சங்கல்பான் உத்திகளாக இருக்கும். நித்திய சூரிகள்
எம்பெருமானுடைய முகத்தை நன்கு தெரிந்து கொண்டு பார்த்து அறிந்து கைங்கரியம் செய்பவர்கள் அவர்கள். சம்சாரிகள் எப்படினாக்கா எப்படி கைங்கரியம் பண்ணணுன்றே தெரியாத முறை அறியாமையாது இப்படி கைகால் ஆகணும் சேவிக்கணும் பவ்யமா இருக்கணும் அப்படின்னா அதனால அவ என்ன பண்ணுவா அவ மனசுல தோணும் பரிவாத சங்கல்பானுவர்த்தி அவ மனசுல என்ன தோணுதோ அதான் பண்ணிட்டு இருப்பான். சொச்சந்தான் விருத்தி சுரூபஸ்தி பிரவிற்த்தி பேதங்களாவது ஈஸ்வரன் யாவர் சிலதை கொண்டு யாதோர் அடிமை உள்ள நினைத்தருகிறான் அவடிமைக்கு அனுபவமான சுரூபம் ஸ்திதியும் பிரவிற்த்தியுமாயிருக்கை பகவான் அவன் யாரை கொண்டு எந்த காரியத்தை தனக்கு வாங்கிக்கணும் அப்படின்னு அவன் அவனுக்கு தெரியும். இப்போ இவ்வளவு பேர் இருக்கே இவர் தான் ஐசிங்கரா வரணும்னு பெருமாள் நியமிக்கிறான்னாக்க அப்ப எம்பெருமான் சங்கல்பம் தானே அது. ஏ அப்போ ஈஸ்வரன் யாவர் சிவரை கொண்டு தன்னுடைய கைங்கரியம் தன்னுடைய கைங்கரியம் நடக்கணும்னாக்கா தன்னுடைய ஆராதனை நடக்கணும்னாக்கா இன்னாரேன்னு அவனை சங்கல்பிப்பான். அவன் சங்கல்பிச்சு அந்த அவரை கொண்டு தன்னுடைய கைங்கரியத்தை நடத்திப்பான். ஈஸ்வரன் யாவர் சிவரை கொண்டு யாதோர் அடிமை கொள்ள யாதோர் கைங்கரியம் தன் கைங்கரியத்தை செய்து கொள்ளணும்னு நினைக்கிறானோ அவ்வடிமைக்கு அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஆச்சாரியனுடைய சுரூபம் ஸ்திதி பிரவிற்த்திகள் எல்லாம் எங்கிருப்பான் எங்கிருமானுடைய சங்கல்பமாக இருக்கும். அதுக்கு ஒரு பிரமாண சோழன் சொல்ற பாவஜேன கிருதஜேன அதாவது பாவஜேன கிருதஜேன தர்மஜேன சலக்ஷ்மண துவயா புத்திரன தர்மாத்மான சம்பிதாமா அதாவது ஸ்ரீமத் ராமாயணத்துல ஆரண்ய காண்டத்துல லட்சுமண பார்த்து சொல்றாரு பெருமாள். ஏன்னா அவ்வளவு எம்பெருமானுக்கு முகப்பான கைங்கரியம் பண்ற பாபஜேன கிருதஜேன தன்மஜேன லக்ஷ்மணா லக்ஷ்மணா நீ என்னுடைய நினைவை அறிந்து நீ காரியம் செய்யற எனக்கு எனக்கு செய்ய எனக்கு செய்ய வேண்டியதையும் நீ தெரிஞ்சிருக்க அது ஸ்டேஷன் உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட நீ எல்லாத்தையும் தெரிஞ்சவன தர்மம் அறிந்தவன ஒண்ண பிள்ளை அப்படின்ற தசரதன் இருக்காரு அவர் இன்னும் இறக்கல உன்னை பார்த்தா அப்பாவுடைய ஞாபகம் தான் வரு அப்படிப்பட்ட சத்புத்திரன் நீ அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் கொண்டாடுற பரமாத்மா. அந்த மாதிரி எம்பெருமானுடைய திருவுள்ளத்தை உணர்ந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் சாஸ்திரத்துக்கு உட்பட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணக்கூடிய கைங்கரியம் தான் விசேஷமான கைங்கரியம் அதுதான் இங்க சொல்ற. ஈஸ்வரன் அடிமை கொள்ளும் போது அவ்வளோ அடிமையில் வித்தியாசமாக இருக்கும் இருக்கும் அத்தனை போக்கி அவ்வாதரத்தை பார்த்தால் சர்வசேஷத்திலும் உண்டான ஆதரத்தையே வடிவாவுடையராக இருப்பார்கள். இப்போ தனக்கு இவர் இன்னார் தான் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு பெருமாள் ஒருத்தனை தேர்ந்தெடுத்துட்டா அவன்கிட்ட அவன்கிட்ட அந்த கைங்கரியத்தை பெறும்போது அந்த கைங்கரியம் பண்றாளே அவளுக்கு அவகிட்ட ஒரு விசேஷமான அவள் ஒரு மிகுந்த ஆதரத்தோடு பெருமாள் கைங்கரியம் பண்ணுவான். அதே மாதிரி ஆச்சாரனுக்கு கைங்கரியம் பண்றவாளையும் பெருமாள் சங்கல்பிக்கிறார் இப்படிப்பட்டவாள் தான் ஆச்சாரியை கைங்கரியம் பண்ணணும் ரொம்ப ஆதரத்தோட பண்ணணும். ஆதரம்னாக்க ரொம்ப பயவோட பண்ணணும். அப்படின்னா இப்படி அப்படிலாம் பண்ணணும்னா அந்த சர்வ சேஷ விருத்தியிலும் அந்த தனக்கு சேஷ பூஜன் அப்படின்ற லட்சணத்துக்கு ஏத்த மாதிரி பண்ணக்கூடிய கைங்கரியங்கள் இருக்கேன் அதுல ஏற்படக்கூடிய ஆதரம் இருக்கேன் அந்த ஆதரத்தை வடிவ அப்படியே இவன் கைங்கரியம் பண்றத பார்த்தா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்காகவே அவதரிஞ்சிருக்கான் போல் இருக்கே
இந்த பிள்ளை பார்த்தா அவ்வளவு சத்துத்துனாங்க, அவ அப்பா அம்மா என்ன சுசூழ பண்றான், இந்த கைங்கரியம் படத்துக்காகவே பிறந்திருக்கான் போல் இருக்கே அப்படின்னு சொல்லலையோ. அத மாதிரி எம்பெருமானுக்கு நித்திசூரிகள் எம்பெருமான கைங்கரியம் படத்துக்காகவே பெருமாள் அவர்களை நித்திரளாக இருக்கட்டும் சொல்லிட்டார். அப்படிப்பட்ட எம்பெருமான் தன்னுடைய ஆதரத்தெல்லாம் அவளுக்கு கொடுத்துருக்க, அவளும் மிகுந்த ஆதரத்தோடு பெருமாளை கைங்கரியம் பண்றா. அதுக்கு மேல நித்திய நிறவஜன் இருக்கிறோம், அதுக்கா தாசியோபகரணங்களை சொல்லுகிறதுமே தாசியோபகரணங்கள். தாசியோபகரணங்கள் யாரு அப்படின்னா நித்திய முக்தர்கள் தான். அந்த தாசியம் பண்ணுவதற்கு யார் யோகிதர்களோ அந்த உபகரணங்கள் முக்தரை போல் ஒரு காலம் இல்லாமல் ஒரு கால உண்டாக இருக்கே எப்போதும் உண்டாயிருக்கை. முக்தர்கள் போல முன்னாடி பரமத்தை கிடையாது, அப்புறம்தான் வந்திருக்கான். அந்த மாதிரி இல்லாத எப்போதுமே இருக்கக்கூடியவள் நிரபத்திய ஞானாதிகள் சர்வோத்கர்ஷகத்துவாயிருக்கே அன்றிருக்கே பகரேஷாமி ஜனாதி என்று கைங்கரியத்துக்கு அனுகூலமாயிருக்கை. அதாவது நித்திய நிரபத்திய ஞானம் ஸ்ரீ எல்லாமே. ஞானம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா கைங்கரியத்துக்கு ஏத்த மாதிரி பவந்தமே வாழ்ந்தரன் நிரந்தரம் பிரசாந்த நிசேஷ மனோரதாந்தர கதாமய காந்தி நித்திய கிங்கர பிரகர்ஷிஷாமி சனாத ஜீவித. அது வந்து நான் எப்போ இடைவிடாம உன்னையே தியானம் பண்ணிட்டு இருக்கிறோம், மற்ற விஷயங்கள்ல ஆசையே இல்லாம இருக்கணும், நித்தியமான கைங்கரியத்தை உடையவனா இருக்கணும். அந்த அந்த வாழ்க்கைக்கு பிரயோஜனம் அதுதான். எது எம்பெருமான கைங்கரியம் மட்டும்தான் வாழ்க்கையினுடைய பிரயோஜனம். அந்த பிரயோஜனம் உடைய வாழ்க்கையை எனக்கு போகணும் அப்படின்னு இப்படியோ இப்படிதான் இருந்து நான் எப்படிதான் உன்னை உகப்பிக்க போறேன், உன்னை சந்தோஷப்படுத்த போறேன், அந்த காலம் எனக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்கறது. ஆக எம்பெருமான் கிட்ட மிகுந்த ஆதரத்தோட கைங்கரியம் பண்ணணும், சத்தையோட பண்ணணும், வினயத்தோடு பண்ணணும். இதெல்லாம் இதெல்லாம் தான் நம்ம பிரார்த்திக்க வேண்டியது. அதுதான் இங்க நித்திய நிறவற்ற. அப்புறம் அக்னியராய் அக்ரியராய் இருப்பிலும் இருப்பவர்கள். அதுக்கப்புறம் நிர்திசை ஞான, அந்த கைங்கரியம் செய்வதற்கு வேண்டியதான ஞானம் நிர்திசை ஞானம். கிரியை ஞானானுரூபமான வியாபாரம், அந்த ஞானத்தினால பண்ணக்கூடிய வியாபாரம். ஐஸ்வர்யம் அடிமைக்குறுப்பான நியமனம், அந்த கைங்கரியத்துக்கு வேண்டியதான நியமனங்கள். அதாவது சேனை முதலியார் பிரம்மன் கையுமாய்ப்பது நியமிப்பது அங்குற்றைக்கு உறுப்பாக இருக்கும். இதே அங்க பரவத்துல சேனை முதலியார் இருக்கன்னா அவர் கையில பிரம்பு கையா கையில வச்சிருப்பார், ஏன்னா எல்லாரும் போட்டு நியமிக்கக்கூடியது, நீ அதை செய் இதை செய்யணும். அந்த மாதிரி இங்க நமக்கு நித்திய சூரிகள் எல்லாம் நீ இந்த கைங்கரியம் பண்ணு, நீ அந்த கைங்கரியம் பண்ணு, அந்த கைங்கரியம் பண்ணு அப்படின்னா அவளை நீக்கக்கூடிய சக்தி உடைய ஞானக்கிரேஸ்வரி ஆதி ஆதிபதத்தினால அணுத்தமிழான குண விசேஷங்களை நினைக்கிறது. இங்க அதுக்கு மேல சொல்லாத சொல்லாத குணங்கள்லாம் எடுத்துக்க வேண்டியது அப்படின்னு. அனந்த குணகண அனந்த ஈஸ்வனுடைய ரட்சண விஷயமான குணங்களுக்கு தொகை இல்லாத போல கைங்கரிய விஷயமான குணங்களுக்கு தொகை உண்டு. பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு அதுக்கு என்னென்ன குணங்கள் வேணும்னா அது சொல்ல முடியாது. அதுவும் எப்படி எப்படி குணங்களை வந்து அதை சொல்ல முடியாதோ அதே மாதிரி கைங்கரியம் பண்றவாளுடைய குணத்தை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட குணம் குணகண திரள் திரளா அறிவத்தினை போக்கி தனித்தனியே காண அரிதா இருக்க. அது அது யாரா இருக்கன்னா சேஷ திருவனந்தாழ்வான், சேஷாத்தன சேனை முதலியார், கருட பெரிய திருவடி, பிரமுக இவர்கள் தொடக்கமான நானாவித சண்டாதி துவாரபாலர்கள், குமுதாதி கணாதிபதிகள், இவனால விவித பேதங்கள் அனந்த பரிஜன குணங்கள் குணங்களுக்கு தொகை இல்லாத போல இவர்களுக்கும் தொகையின்றிருக்கே. அதனால பரிஜனங்களும் எவ்வளோன்ற எண்ணிக்கை கிடையாது. பரிசாரிகா பரிசரித்த ஜனனைகளா, ஏ இப்படிப்பட்ட ஏகவித ஞானாதிகளை உடைய
விமலாதிகள் என்ன? விமலாயி, கிருஷ்ணி, ஞானாயி, கிரியாயி, யோகாயி, பிரஸ்வி, சக்தி, ஈசானாயி, அனுகிரகாயி அப்படின்னா ஆதார சக்தியில் வருது. அந்த மாதிரி நிறைய பேர் பரிசீலனை இருக்கான். சதம் மாலாஹஸ்தாக, சதம் மாலாஹஸ்தாக, சதம் சந்தனஹஸ்தாக, அதாவது பரமபுரத்தில் பரமபுரத்து ஜீவன் போச்சு அவனை எதிர்கொண்டு அழைத்து இப்படி எல்லாம் வரான்னு இந்த முத்தனை அழைக்கிறது. அந்த மாதிரி மதிமுகம் அடைந்து ஏந்தினர் அப்படின்னு அங்கே சூழ்நிலம் பணிபுரில் வருது. இப்படி மதி அங்கே இருக்கிற சூத்திரவதி, சூத்திரவதி யார் தெரியும்? சேனங்களுடைய பத்னி, அவளுக்கு சூத்திரவதின் பேர். அவர் இவர்கள் இப்படி இவர்கள் எல்லாமே கைங்கரியம் பண்ணுவதற்கு ஏற்றதான திருவடியை, அதான் சரணயுகலா அப்படின்னு சொல்லி இவர்களாலே அறிவு செய்யப்பட்ட ஏற்றத்தை உடைய திருவிழை உடையவனே, இவர்கள் மகிழ்ச்சிகள் தம் போகத்துக்கு உள்பாக என்றே அங்குத்து உள்பாக அயவர்கள் அறிவுகின்ற என்று ஏற்றான். அதனால இந்த மகிழ்ச்சிகள் இவர்கள் மொத்தமே எம்பெருமாண்டு கைங்கிறதுல உப்பா இருக்கா. அயர்வரும் அமரர்கள் அதிபதி. எப்படி தேவர்கள்லாம் உயர்ந்த அயர் சோர்வற்றவர்கள் நித்தியர்கள், அதே மாதிரி இவருடைய பத்திரிகளும் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பரமயோகி மாமன் அபரிச்சேத்திய சுரூப சுபாவான்னு எடுக்கிற, இப்ப அதுக்கு மேல் கொண்டு விஷயத்தை பார்க்கணும். பரமயோகி வாங்கமனதா அபரிச்சேத்திய சுரூப சுபாவா, பரமயோகி வாங்கமனதா அபரிச்சேத்திய சுரூப சுபாவா. பரமயோகி சிறந்த யோகிகளுக்கும் வாங்கமனதா அபரிச்சேத்திய வாக்கு மனசு இவர்கள் விட முடியாத சுரூப சுரூபத்தையும் சுபாவ சுபாவங்களை உடையதாகிய சுரூப சுபாவா அப்படின்னு சொல்லிட்டேன். யாரு இந்த சுரூப சுபாவத்தை உடைய யாரு எம்பெருமான்? யாருடைய பரமயோகிகளுக்கும், பரமயோகிகள் யோகி, பரமயோகி யோகினா எப்பவுமே தியானம் பண்ணிட்டு இருக்கும், பரமயோகின்னா எம்பெருமானே சாட்சா்காரம் பண்ணவர்கள். பரமயோகின்னு சொன்னதால உத்க யோகிகளிடம் உத்கிருஷ்டவர்கள் அவர்கள். இப்போ இதுக்கு சுவாமி தேசனுடைய இப்படி ஏவம் நித்திய விக்கிரகாதி யுக்தஸ்ய நித்திய சூரிய சேவியஸ்ய யுக்தகம்யம் நிவாசஸ்தானமாக பரமேதி. இப்படி எம்பெருமான் நித்தியமான திவ்ய விக்கிரகத்தோடும் நித்திய சூரியர்களால் அடையப்படுவதாக இருக்க பகவானுடைய முக்தர்கள் அடைய தகுந்ததான வாசஸ்தானம் அது எதிரா அப்படின்னா பரம அப்படின்னா பரமேஜி பரமயோகி வாமனசா அபரிச்சேத்த சுரூப சுபாவைக்கு சம்பூஜ்யம் கேட்டு யாச்சது. இந்த பரமயோகி வாமனசா அபரிச்சேத்த சுரூப சுபாவா அப்படின்னு அங்க பெருமாளை விழிக்கிறான். நான் இதெல்லாம் சம்போதனம் என்ன சொன்ன சிவல்லபா தேவபூத பூமியிலானிகா ஸ்வச்சந்தா சரண யுகலா இதெல்லாம் சம்போதனம். அப்போ இந்த இடத்துல பரமயோகி மாமனசா அப்படின்னு தெரிஞ்ச சுரூப சுபாவ இங்க விழிக்கு அங்க சுவாமி தேசியன் விழிக்கிற மாதிரி சம்போதனை பண்ற மாதிரி பண்ணல. இருந்தாலும் சில பேர் அதான் சொல்ற
परमयोगि वामनसा अप्रित्यस्य स्वरूपस्वभाव इति सम्बुद्ध्यर्थं केचित् व्याख्यते. சில பேர் என்ன பண்றா, அதை விழிக்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா சுவாமி தேசிகனுக்கு அது விழிக்கிற விழிக்கிற மாதிரி சொல்ல, அது இன்னும் வாக்கியம் முடியல. பரமயோகி மாமிசா அப்படி சொல்வ சுபாவா சுவாபாவிகா அனுமதியா சுவசன் கல்பானுதாய் சுவாபிமத வீத விஜயஸ்தானந்த போக்ய போகோபன போகஸ்தான சமிருத அனந்தாச்சரிய அனந்த மகாவிர அனந்த பெருமான் நித்திய நிரவஜ நிரதிசிய வைகுண்டநாதா. இங்கதான் விடிக்கிற, எங்கேருந்து ஆரம்பிச்சு, பரமயோகி வாமனுசா பிரித்தேத்தே ஸ்வரூப சுபாவ சுவாமி முதமித்திய விவித விசித்திரானந்த போக்ய போகோபரண போகஸ்தான சமூர்த்த அனந்தாச்சரிய அனந்த மகாவிவ அனந்த பரிமாண நித்திய நிரவர்த்திய நிரசிய ஸ்ரீ வைகுண்ட நிரதிசிய வைகுண்டநாதான் தான் சொல்ற. ஆனா மடத்துல ஸ்ரீ வைகுண்டநாதான் சேர்த்து சொல்றா. அதனால அந்த மடத்துல பிராக்கெட் போட்டுருப்பா ஸ்ரீன்றது. வைகுண்ட சுவாமி தேசியன் வைகுண்டநாதான் இருக்குது, ஸ்ரீ வைகுண்டநாதன் எடுக்கல. அந்த பாடத்தான் உண்டு. ஆனா அந்த வைகுண்ட லோகத்துக்கு தமிழ் எழுத்து ஸ்ரீ வைகுண்ட லோகத்துக்கு போடுறது அப்புறம் பார்ப்போம். இப்ப இந்த பரமயோகி மாமன் சாப்பிடுறது சுரூப சுவாவன்றது சம்போதனம் பண்றதா அப்படின்னு சம்போதனம் சில பேர் சொல்றா, சில பேர் சொல்றேன்னா சுவாமி தேசிக்கு அந்த பக்கம் இல்லைன்னு அர்த்தம். ததா பூர்வோக்தான சர்வேஷம் பரத்த சௌலோபிய உபயோகித்த ஞாபனாய தன் உரிய சுரூப சோபா சப்தாபியால் விவசிதம். இத ஏன் விழிச்சு பண்றா, ஏன் விழிவேற்றுமையா சொல்றா, ஏன் சம்போதனமா சொல்றா அப்படின்னா, இப்படி சொன்னா ஏற்கனவே கீழே சொரூபத்தெல்லாம் சொல்லியிருக்கு. அந்த சொரூபத்தை சொல்லி அவை அது அதுக்கு பரத்துவ சௌலபியங்கள் முதலான குணங்கள்லாம் சொல்லிடும். அப்படிப்பட்ட சௌலபியாதி எல்லாம் உடைய சுரூப சுவாவத்தை உடையவன் சுரூப சுவாவ அப்படின்னு அங்க சொல்லியிருக்கு. அதனால அத்தை எல்லாம் உடையவன் புரியுது. அதாவது எம்பெருமான் சௌலபியாதி குணங்களை உடையவன், அவன் சுரூபம் எதிரா அப்படின்னா, சொரூப சோபா எதிர அப்படின்னா ஞானமே வடிவாக இருப்பவன், ஞானமே குணமா உடையவன். அதே மாதிரி சௌலபிய சௌசல்யாதிகளையே உடையவன், சௌலபிய சௌசல்யாதி குணங்களாக உடையவன் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால இதை விடுவேற்றினையாக சொல்றார். அதாவது சுரூப நிரூபக தர்மம் அப்படின்னு சொல்லலாம், இல்ல நிரூபித்த சுரூப விஷயம்னு சொல்லலாம், ரெண்டு வகையும் சொல்றாரு. அதனால சரி, ஏன் மீதி பேர் அத வந்து சம்போதனை மாதிரி சொல்ல அப்படின்னு சொன்னா, இந்த பரமபதத்துக்கு ஒரு பெருமை சொல்லணும் இல்லையோ, அந்த பரமபதத்துடைய பெருமையும் அந்த பரமபதத்தில் இருக்கிற பகவானுடைய பெருமை இதெல்லாம் சொல்றதுக்காக இங்க அத சம்போதனமா பண்ணல. அதனாலதான் ஸ்ரீ வைகுண்டநாதான் அங்க போய் சொல்ற. இந்த பரமபதத்துல நேர்மையை சொல்றதுக்காக தான் இங்க சம்போதனமா சொல்லல. வைகுண்ட கத்தியத்துல இது அப்படியே பரமபதத்துக்கு விஷயம் சொல்லியிருக்க, அதனால இங்க சம்போதனம் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க. பரமயோகி பரமயோகின்னா யாரு? ஏவம் சதி பூர்வோக்க முகாந்திரேன அவசர முகாந்திரேன அனவசர மிகமிதம் சார். இதோ வர இதோ வரமணித்த பரமம் யோக பிரகர்ஷகம் ததாச்ச தத் விசேஷத்தைவ சத்தம் என்ற பெயர் ஸ்ரீ வைகுண்டத்துக்கு ஏற்றது. வைகுண்ட கத்தியத்தில் என்ன சொல்றாருன்னா, ம்
அது போல சதுர்தச குணாத்மகண்டன் தசகுணோத்திரன் சாரண சப்தகம் சமஸ்த காரிய காரண ஜாத மதீச்ச பரமசித்தாதிலேயே பிரம்மாதீனாம் வாமனசா கோசரே ஸ்ரீமதி வைகுண்டே திவ்யலோகே அப்படின்னு அந்த திவ்யலோகத்தினுடைய இது சொல்ற யாருக்கு வாங் மனசா அகோச்சரே பிரம்மாதீனாம் அதுதான் இங்க சொல்ற பரமயோகி பரமயோகி வாங் மனசா அப்ரிசியேட் பரமயோகினா சாட்சாத்கிருத பரபிரம்ம சுரூபாக சேதத்வீப வாசனா யாரா எம்பெருமானுடைய சுரூபத்துல இப்படி பூர்ணமா சாட்சாத்கிருத்தம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா சேதத்வீப வாசகர் அவர்கள் தான் எப்ப வேணாலும் நினைச்சா நேரம் பெருமாள் போய் சேர்த்து வரலாம் பரமபுரத்துக்கு அவருக்கு ஃப்ரீ லைசன்ஸ் நம்ம முத்தர்கள் நினைச்ச போக முடியாது சரி விட்டாதான் முடியும் ஆனா சேத தீபவாசிகள் தானே பரம யோகி இருக்காளியோ அவள்லாம் எப்பவுமே கையை கூப்பிட்டே பெருமாளையே நினைச்சிட்டு போகலாம் அவ நேரம் போயிட்டு நேரம் வரலாம் அவர்களுக்கு கூட இந்த எதிர்வாதி சொருவமோ அந்த பரமபுத்திரி சொருவமோ மனசுக்கு எட்டாது ஏது பக்தா ஏது முக்தா பகவன் சீக நரா பரத சத்தம தேசம் லட்சணமே தத்தி ஸ்வேதீப வாசினா பாரத சாந்தி அதாவது பரத சத்தமா பரத வம்சத்துக்கு சேஷ்டமானவனே ஏ எந்த நாக எந்த நரக மனிதர்கள் நராக மனிதர்கள் இக இந்த இவ்விடத்தில் முக்தாக மோட்சத்தை அடைந்தவர்களாக பவந்தி ஆகிறார்களோ தேசாம் அவருடைய லட்சணம் லட்சணம் சேதத்தீப வாசனா சேதத்தீப வசிகளுக்கு ஏற்றியதுவோ ஏற்றத்தில் இது சரி இந்த இந்த பரமபதத்துல மோட்சம் அளிக்க மோட்சம் பரமபதத்துக்கு வராத முக்தர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா சேதத்தீபவாசிகளுக்கு என்ன லட்சணம் சொல்லியிருக்கோ என்ன லட்சணம் அவன் எப்பவுமே கைக்கு தலைக்கு மேல கூப்பிட்டு எம்பெருமானியே நாராயண நாராயண சொல்லிட்டு அவனையே சிரிச்சுட்டு இருப்பார் அந்த மாதிரி தசையுடையவர்கள் புத்தர்கள் அப்படின்னு சொல்ற அதனால அப்படிப்பட்டவர்கள் பரம யோகி பதியட்ட பரம வியோமனா சுரூபம் சுத்தசத்துவமயம் அவளை ஏன் யோகிகளை பரம் ஏன் சொன்ன அப்படி சொன்னா அவள்லாம் சத்து குணத்தை அதிகமா அதிகமா உடையாது சமச பரஸ்டாபி பரமவியோம சுரூப அபரிசித்தம் ஊர்துவாதி பாகேன விவஸ்தாப்பியம் இப்ப பரமத்து சுரூபம் அளவிட முடியாது அப்படின்னு சொல்ற எப்படி எதனை கொண்டு சொல்ற அப்படின்னா பிரகிருதிக்கு வேல் பாகத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அதனுடைய சுபாவத்தை நம்மள என்ன பிரகிருதிக்குள்ள இருந்தா ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் பிரகிருதி காட்டிலும் மேலானதை நம்மளா தெரிஞ்சுக்க அதனால அது பரசத்தை தான் சொல்லணும் அதனுடைய சுபம் எப்படிப்பட்டதுன்னா அது ரொம்ப பரம போக்கியமா இருக்கும் தத் சுபாவா போக்கிய தமத்துவாதி ரூபா எப்பவுமே அங்க அனுபவம் தான் நல்ல அனுபவம் தான் கிடைக்கும் விவிதசப்தோக்கிய பிரபுதிஷு திஷ்வபி அன்பே தவ்யா அதுக்கு மேல அதுக்கு மேல ஆரம்பிக்குது இப்போ இது மட்டும் பரமயோகி வாங்கினதா அப்ரிசியேட்டே சுரூப சுபாவ அதனால பரம யோகிகளுக்கும் வாக்குக்கும் மனசுக்கும் எட்டாததான அளவிட முடியாததான சுரூபத்தையும் சுபாவங்களையும் உடையதாக இருக்கிறது எது அப்படின்னா பரமபதம் அது மேல மேல் அத்தனை மேற்கொண்டு விவரிக்கிறார் சுவாமி மதல் விஹித்தானந்த போக்கிய போகோ போகஸ்தான சந்திருத்த
அனந்த ஆச்சரிய அனந்த மகாவிப அனந்த பரிமாண நித்திய நிரவஜ்ய நிரசிசிய வைகுண்டநாதா சுவாமிமத தனக்கு மிகவும் பிரியமாகிய விவித அநேக விதங்களாயும் விசித்திர விசித்திரங்களாயும் இருக்கிற அனந்த அளவில்லாத போக்கிய அனுபவிக்கக்கூடிய வஸ்துக்கள் யோகோபன அனுபவிப்பதற்கு ஒத்தாச கருவிகள் போகஸ்தான அனுபவிக்கும் இடங்கள் இவைகளினால் சமிருத்த முழுவதாகிய அனந்த ஆச்சரிய அளவில்லாத ஆச்சரியத்தையுடைய அனந்த மகாவிவ அளவில்லாத பெரிய ஐஸ்வர்யங்களுடைய அனந்த பரிமாணம் கணக்கில்லாத அளவை உடைய நித்திய அழிவில்லாத இரவத்திய தோஷங்கள் ஒன்றுமில்லாததாகிய நிறதிசிய வேறுபட்டது இல்லாததாகிய வைகுண்ட வைகுண்ட லோகத்திற்கு நாத நாதனாய் இருப்பார்கள் அப்படின்னு அந்த வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாளை இங்க இவ்வளவு பெரிய இங்க சுவாமி மத பரமயோகி வாங்கினதான் அப்படி சேர்த்தே சுரூக சுபா பரமயோகி வாங்கினதான் அப்படி சேர்த்தே சுரூக சுபா சுவாமி மத நிறுத்தி விவித விசிஷ்டானந்த போகிய போகோபண போகஸ்தான சமுத்த அனந்தாச்சரிய அனந்த பெருமான் நித்திய நிலவத்தை நிறுத்திய ஸ்ரீ வைகுண்டநாதா அப்படின்னு மொத்தத்தையும் சேர்த்து சம்போதனம் பண்ற பரமயோகிக்கும் வாக்கு கேட்டாது அப்படிப்பட்ட சுரூபத்தையும் சுவாவத்தை உடையது கர்ம யோகமானதான் அப்படி பெரிய சுரூப சுபாவா சுவாமி இதை விதி விதி ஆனந்த போகிய போகோபன போகஸ்தான சமைத்த அதுக்கு மேல அது அனுபவிக்கக்கூடிய இடம் சொன்னேன் அப்போ அனுபவிக்கணும்னா அதுக்கு வேண்டிய உபகரணங்கள்லாம் இருக்கும் இல்லையா அப்புறம் அந்த அனுபவிக்கிறதுக்கு இடங்கள் வேணும் ஒரு சாதாரணமா நம்ம வாய்க்கு ருச்சியா சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா அவன் ஹோட்டலுக்கு போவான் ஹோட்டலுக்கு போனா அவன் சாப்பிட்ற ஆகாரத்துக்கு வேற சைட் டிஷ்னு கேட்பான் அது உட்காந்து சாப்பிட்டு ஒழுங்கா ஸ்டூல் டேபிள் சேர் டைனிங் டேபிள் இப்படி ஒரு வஸ்துவை அனுபவிக்கிறதுக்கு எவ்வளவு உபகரணங்கள் வேண்டியதா இருக்கு அதுதான் நீங்க சொல்ற பலவிதமான அனுபவம் விசித்திர அனந்த போக்கியம் ஒன்று ஒன்றும் சுவாபிமத விவித சுவாபிமத தனக்கு மிகவும் பிரேம பிரியமாகிய விவித அநேக விதங்களாயும் விசித்திர விசித்திரங்களாக இருக்கிற அனந்த அளவில்லாத போகி அனுபவிக்கக்கூடிய வஸ்துக்கள் அனுபவிக்கிற வஸ்துக்கள் எவ்வளோடா இருக்கு அப்படின்னா அதுக்கு அளவே கிடையாது அது பல விதமா இருக்கு அதுவும் விசித்திரங்களாகவும் இருக்கு அது தனக்கு அபிமதமா இருக்கு இங்கெல்லாம் சுவாமி மதம்னா எம்பெருமானுக்கு அபிமதமா இருக்கக்கூடியதுதான் அங்க நித்திரோ புத்திரோ அபிமதம் இல்லை சுவாமி மதம்னா எம்பெருமானுக்கு அபிமதமாக அனுபவிக்கக்கூடிய வஸ்துக்கள் நிறைய இருக்கு அது விசித்திரங்களா இருக்கு எல்லையில்லாத இருக்கு அப்புறம் போகோ பொருள் இப்போ நல்ல க்ஷீராண்ணம் சாப்பிட்டு சாப்பிடணும்னு அவனுக்கு தோன்றது இந்த க்ஷீராண்ணம் தான் அவன் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அதை பெருமாள் கம்சே பண்ணணும் அந்த க்ஷீராண்ணத்துக்கு என்ன வேணும் அரிசி வேணும் பால் வேணும் நிறைய முதிர்வத்து திராட்சை நெய் நிறைய அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு இன்னும் அதெல்லாம் உபகரணங்கள் அந்த வஸ்துவை அனுபவிக்கிறதுக்கு இந்த மேல அதுல அதுல வேற நடுவுல பச்சைக்கல் போய் வேற சேர்ப்பான் இப்படி எல்லாம் அத்த இதுலதான் உபகரணங்கள் ஒரு அனுபவத்தை அணுகும் போது அது கூடவே இன்னும் சில உபகரணங்கள் எல்லாம் போகணும் சரி இதெல்லாம் இருக்கு அது நிம்மதியா உட்காந்து சாப்பிட இடம் ஒண்ணு முடியும் அதுக்கு அந்த இடம் ஆக எந்த வஸ்துவை அனுபவிக்கிறதா இருந்தாலும் அந்த அனுபவிக்கிற வஸ்து அதுக்கு கூட உபகரணங்கள் அதுக்கப்புறம் அது உட்கார்ந்து அனுபவிக்கிற இடம் இதை மூணு அவசியம் இதெல்லாம் பூரணமா இருக்கு பல விதமா இருக்கு எல்லாம் இது போகோபகரண போகஸ்தான சமிருத்த அனந்தாச்ச சமிருத்தமா இருக்கு ஒரு குறவும் கிடையாது அனந்தமா இருக்கு எல்லையில ஆச்சரியம் அதுவும் ஆச்சரியம் மகாவிபவ மகாவிபவ மகாவிபவன் சொன்னதால
பெரிய ஐஸ்வர்யம் உடையது. அனந்த பரிமாண வித்தியை நிறைவேற்றுக பரிணாமங்கள், மாடமாலை கோபுரங்கள், எத்தனை பேர் என்னென்ன எப்படி இப்படி வாசத்தங்கள்னா அப்படிலாம் இருக்கும். சுந்த சதசால அது அழியில்லாது நித்தியம் நிரவத்தியம். அப்படிப்பட்ட அந்த ஸ்தானத்துல நிரதிசே ஸ்ரீ வைகுண்டநாதாக அந்த வைகுண்டத்தில் ஒருத்தகைய நாயகனாக இரு நாதனாக இருப்பவன் எம்பெருமான் அப்படின்னு அது காய்கிறது. போகஸ்தானி கிரீட்டா பர்வதாதீனி போக்யம் விவித சப்தா போக்ய பிரபுதிஷு விஸ்வப்பி அன்வேதவியா. அதாவது போக்கி தம போக்கி தமத்துவாதி இருப்பா விவித சப்தா போக்கிய பிரபுதிஷு விவிதம் சொன்னால போக்யம் போக்கியம் போகோபரண போகஸ்தான் இது மூணுத்தையும் அன்வைச்சுக்கணும். அதில் அது விதங்களாக இருக்கும். போக்கியம்னா என்ன அப்படின்னா பிரகிருதி சம்பந்தம் இல்லாது தங்கள் தங்கள் ஆசிரியர்களுக்குரிய சத்தம் முதலியவைகள் இப்ப பிரகிருதியில ரூப ரச கந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையோ. சப்த பூமிக்கு சப்த லட்சம், ஆகாசத்துக்கு சப்த லட்சம்னு சொல்லுவா. வாசனை வந்து பூமியிலேருந்து வருதுன்னு சொல்லுவா. ரசம் ஜலத்துக்கு ரசம் தண்ணி சொல்லியிருக்கு. சுரத தண்ணி அக்னிக்கு சொல்லியிருக்கு. இது நுகர்றது வந்து மூக்குக்கு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு இந்திரியனுக்கும் ஒரு தன்மையை சொல்லியிருக்கு. அந்த ரீதியில இவங்களதான் எடுத்துக்கணும். போக்கியம் அப்ராகிருதம் சுவாசியம் சப்தம். ஏன் இங்க சப்தம் சொன்னார்னா சப்த ரூப ஸ்பரிச கந்தம் இவைகள்லாம் இங்க இங்க இருக்கிற சப்தம் எப்படி இருக்கும். இங்க எல்லாமே பரமாத்மாவுக்கு சமாச்சாரம் கேட்கிற விஷயமே குறைச்சலா இருக்கும். அங்கே எப்ப பார்த்தாலும் பரமாத்மா சப்தம் தான் இருக்கும். சாம எத்த சாமகாயன் நாசே இங்க பரமபுரத்துல. அதனால அங்க அப்ராகிருதம் ஆசிரியம் சப்தார் அங்கேயும் தான் பிரகிருதியில் இருக்கிற மாதிரி மாடமாடிகள்லாம் இருக்கு. ஆனா பிரகிருதியில் இருக்கிற மாடமாடிகள் அழியக்கூடியது, அது அழியாதது. இங்கேயும் தான் சப்தங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த சப்தங்கள் கர்ண கடூரமா இருக்கும். அந்த சப்தங்கள் ஆனந்தத்தை கொடுக்கும். அதே மாதிரி இங்க கூட தான் வாசனை இருக்கு. பூமியில வாசனை வருது. இந்த வாசனையெல்லாம் சில சமயம் துர்நாற்றம் வரும். ஆனா அங்க எப்பவுமே நறுமணமாகவே இருக்கும். அங்க இப்படி அதனால தான் சப்தாதின்னு சொன்ன. உபஸ்தாபகத்தையா சீக்கிரத்தானே போக போகோபகிரானே அந்த போகஸ்தானுக்குரிய உபகரணங்கள் சொல்லப்படுறது. அது போகஸ்தானி கிரீடா பிரதானி. சில பேர் என்ன பண்ணுவார் போகஸ்தானி கிரீட பருவதாதி. சில பேருக்கு மலையில போய் பொழுது போகலாம்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன நிறைய தடாகங்கள் இருந்தா அதுல ஜலத்துல நீஞ்சு அனுபவிக்கலாம் அப்படின்வா. சில பேருக்கு பிளே கிரவுண்ட் அதாவது பெரிய பூஞ்சோலைகள் இருந்தா போதும். இப்படி போகஸ்தான் போகஸ்தானுக்கு இப்படி இஷ்டம்
இஷ்டமான வஸ்துக்கள் இடங்கள் பல விதமா இருக்கு. சில பேருக்கு இந்த அரையர் சேவை மாதிரி அந்த எந்திரமான பற்றிய சோதனைகளை அந்நியம் பண்ணி பண்ணாங்க, அதை நம்பிக்கிறதுக்கு அங்க இடம் இருக்கு. இப்படி எல்லாம் பல விதமான இடங்கள் சொரூப குண சம்ஸ்தானாதி வைசித்திரிய அதிசயன நித்திய நித்திய அபூர்வ நித்திய நித்தியம் அபூர்வத்து அனுபவிய தவியா அனந்தாச்சரியத்வம். அதுக்கு மேல அனந்தாச்சரியம் அதாவது ரொம்ப இந்த போகஸ்தானங்கள் சொரூபம் குணங்கள் அமைப்புகள் முதலியவைகள் மிக விசித்திரங்களாக இருப்பதனால் எப்பொழுதும் புரியலை போல அனுபவிக்கூடியதாக இருக்கு மேலே அனந்தாச்சரியம். இங்க அனுபவிக்கூடிய இருக்க ஒவ்வொரு அனுபவம் புதுசு புதுசா வருது. இங்க பிரதிப்பில் நம்ம அனுபவிக்கிறது அந்த குண அப்படின்னு அழுக்கு தட்டி போடுது, ஆனா அந்த அப்படி கிடையாது. அனுபவிக்க அனுபவிக்க அனுபவிச்சா மாதிரி தெரியலையே, இது புதுசா இருக்க புதுசா இருக்க அப்படின்னு தோன்றது. அப்படிப்பட்ட அனந்தாச்சரியம் அதாவது ஒரு இடத்துல ரத்னங்கள் ஏசுது, ஒரு இடத்துல பாணிக்கிறதுனால இருக்கு. இப்படி அந்த கட்டணத்தை பார்த்தா ஒன்று ஒன்றும் எந்த மாதிரி கல்லில் கட்டுதான் தெரியல. இங்கெல்லாம் டைல்ஸ் போட்டதே இருக்க அதிகமா இருக்கேன். இங்கே அப்படி இல்லை, எந்த படிக்கு மாதிரி படிக்கிற அறிவோம் எதுவோ ஆச்சரியமா இருக்கு. அங்கெல்லாம் நான் சொல்லவே முடியல. அப்படிப்பட்ட அனந்த மகாதேவ் இந்த பரிணீக்க வித்தியன்னு ஒரு வித்தியை, அதுல அதை அதை பரிணீக்க வித்திய சொல்லக்கூடிய உபநிஷத்து, அந்த உபநிஷத்துல சொல்றது பெருமாள் எங்கெல்லாம் எழுதுகிறார் அப்படின்னா நிறைய ஆறுகள் குளங்கள் சபா மண்டங்கள் இப்படி முதலோட கூடிய இப்ப இதை சொல்லச்சு ரொம்ப ஆச்சரியம். இப்ப சேலையூர் அதாவது ஐசிங்கர் இல்ல ஐசிங்கர் ஸ்தானம் வாங்கிட்டு முதல் முதல்ல வந்து மயிலாப்பூர்ல யாரோட ஆசை தங்கினார், அதுக்கப்புறம் ஆஷ்ரமத்தை போய் தங்கினார். நமக்கு ஒரு இடத்துல பத்தியா மெட்ராஸ் ஒரு இடம் இல்லையே, நாம தங்கறதுக்கு வரலாறு விசாலமான இடம் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அப்படி பார்த்தா சரி சிச்சு உள்ள வாங்க முடியாது, அதனால அப்படி சொல்லி அதுக்கப்புறம் பெரியவாழ்லாம் என்ன பண்ணா சேலையூர் ஒரு இடத்த பார்த்து அந்த சேலையூர்ல கட்டினான். அந்த சேலையூர்ல முதல் மொத்தம் ஏழு கிணறு இருக்கு. என்ன ஏழு கிணறு, இந்த மாதிரி எங்கேயுமே அமையாது. ஏழு கிணறு பூர்ணமா ஜலம். முதல்ல என்ன பண்ணார், ஐசிங்கர் எழுதுக்குதான் ஒரு ஆசிரமத்தை கட்டினான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கல்யாணம் ஒன்றை கட்டினான். அந்த பள்ளிய கல்யாணம் கட்டினா கட்டினா அது அது உள்ள ரெண்டு கிணறு கல்யாணம் இடத்துல, அதுல திருமாவளி எழுதி அங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படி இருந்து அதுக்கப்புறம் பார்த்தார் பெருமாளுக்கு இன்னும் இந்த இடம் போறாது, இன்னும் பெருசா கட்டணும்னு இங்கிருந்து இந்த இடம் போறது தனியாக கட்டார். அப்போ அது கல்யாண இடம் ஆயிடுது. அந்த இடம் எவ்வளவு பரிசுத்தமானது, அந்த பெருமாள்லாம் எழுதி ஆராதனம் பண்ணி இருந்த இடம் அந்த கல்யாண மண்டபம். இப்போ அந்த மண்டபத்துல கல்யாணங்கள் விஷயமா நடக்குது. அப்போ அந்த கல்யாணத்துல கல்யாணம் பண்ண எல்லாருக்கும் பெருமாளுடைய அனுபவம் சித்தமா கிடைக்கிறது இல்லையா. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், சரி நாம இல்லாத சமயத்துலயும் இந்த ஊர்ல வந்து சரி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு மனுஷா வேணுமே அப்படின்றத வேத பாடசாலையை ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் சரி நம்ம சஞ்சாரம் போயிடுமே, நம்ம சஞ்சாரமா போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல ஒரு கோவிலை கட்டினார். இப்படி அந்த கிரவுண்ட விசாலமா பார்த்தா எப்படி பரமபதத்துல வந்து பல கட்டடங்கள் இருக்குமோ அந்த மாதிரி இந்த சேலையூர்களுடைய கிரவுண்ட்ல ஆசிரமம் கல்யாண மண்டபம் கோவில் பாடசாலை இன்னிடம் பெரிய பெருமாள் எழுதுக்க இடம், அதை தவிர நிறைய திருத்துறாய்கள் இருக்கிற இடம் ஆச்சரியமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் கணர் எங்க எங்க வேணாலும் யார வேணாலும் சன்னியாசம் பண்ணலாம், எப்படி வேணும் சுத்த வைதிகத்தோட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இடம் நீங்க வாங்க முடியாது இந்த பரம. அப்படி இந்த வைகுண்டத்துல தான் சொல்றாரு, அந்த வைகுண்டத்துலயும் அது சொல்லிச்சு அந்த செலவு நினைக்கலாம் சொல்றேன். அந்த மாதிரி விசித்திரமான இடங்கள்லாம் இருக்கக்கூடியது. பல்லிங்கா வித்யாசு பல்லிங்கா வித்யாசு சூசி விசித்திர நதி கிரத
சமாதி விசிஷ்டம் முக்த கம்யம் ஸ்தானம் உபதிஷ்யதே. புத்திரர்கள்லாம் அங்க அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட ஆயிரம் தூண்கள், சகசிர தூண், அதான் சொல்ற சகசிர தூணே இல்லீதே திட உக்ரேத்திர தேவானாம் அதிதேவ ஆஸ்தே. இது ஜெய்மினிய பிராமணத்தில் இருக்கு. ஆயிரம் தூண்கள் அது ஒன்று உறுதியா இருக்குமா, அப்படிப்பட்ட மண்டபத்துல பெருமாள் எழுதுகிறான் அப்படின்னு சொல்லி அங்க ஜெய்மினி உபநிஷத்துல சொல்றது. இப்படி எல்லாம் இது தலவாக்கார ஆதியத்து பூர்வோக்த அபரிச்சேத்தியத்து கேத்தூர் அகேது அனந்த பரிமாணத்தும் அனித்து சாவ அனித்து சாவ சாவத்தான அந்த விவச்சேதாதி விவச்சேதார்த்தம் இக நித்திய நிலவத்தை உத்தி. திருப்பி இந்த நித்திய நிலவத்தையும் சொல்லியிருக்கிற அனந்த பரிமாண நித்திய நிலவத்தையும் சொல்லியிருக்கிற ஏன் சொன்னார் அப்படின்னு சொன்ன, பிரம்மாதி லோகம் எல்லாம் இல்ல, இந்திர லோகம் பிரம்மாதி லோகம் அவைகள்லாம் கூட பிரகிருதியை காட்டிலும் மேல இருக்கு, ஆனா பரமத்து கீழே இருக்கு. அதை போல இதுவோ அப்படின்னா அதெல்லாம் கூட அழியக்கூடியதுதான். இது அதில் காட்டிலும் சொர்க்கத்துல போனா அப்படியே அனுபவிக்கலாம். இந்திர லோகத்துக்கு போனா அப்சரசுகள் என்ன அவளோட அப்படி அனுபவிக்கலாம் அப்படின்லாம் சொல்றது. ஆனா அவைகள்லாம் கூட அழியக்கூடியது. அதனாலதான் இங்க நித்திய நிறவத்தியன் போட்டேன். அப்ப பரமபுரத்துல இருக்கிற இந்த இப்படி இப்படி ஆச்சரியமான மண்டபங்கள், இத்தனை சோலைகள், இத்தனை தடாகங்கள் அப்படின்னு இருக்க, அப்படின்னா இவைகள்லாம் அழியாதது, எப்போ இருக்கக்கூடியது அப்படின்றதுதான் நித்திய நிறவத்தியம் போட்டாருங்க. அத்த பஞ்சோமிஷ பிரதிபாத்தியானாம் பூதானாம் தத் சங்காத ரூபானாம் த கேசாஞ்சித் பகவன் நித்திய இஷ்டத்தேன நித்தியத்தும் அபிருத்தம் திருவிணவத்தை கர்மினா பகவத் ஸ்வரூப திரோதானாதி சேதித்து அபாவா. அதாவது இங்க பிரகிருத்தில வந்து எல்லா வஸ்துக்களும் மணி என்னாச்சு சரி, அதனால இப்போ அனந்த பரிமாண நித்திய நிறவத்திய நிறைய வைக்குண்டனாவது பார்க்கணும். அத நாளைக்கு அனுபவிப்பேன். சிம்ஹாய கல்யாண ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருமதேஸ்வரோபி வேதாந்த ஸ்ரீமதே வாசி வேதாந்த நாராயணாரா மகாதேவ ஸ்ரீமதே லட்சுமி ஸ்ரீமதி பாதாதேவி நாராயணமாதேவி ஸ்ரீமதே வாசி ஸ்ரீ கிருஷ்ணமாரி மகாதேவி ஸ்ரீமதே சிவன் லோபி ரங்கநாத் ஜெயதீந்திர மகாதேசிகாய நமஹ.